Hello guys, today I'm going to say about volume app lock in Tamil. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஆப்ஸ் இருக்கிற இதுக்குள்ளே போய்க்கோங்க, ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. ஊப்ஸ் ஆப் லாக்னு சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்துடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்புறம் ஏற்றி வச்சுருது இங்கே இருக்குது. அது கே நோட்டாக சேவ் ஆகிருக்கும். அதுக்குள்ளே போங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய கேட்கும், அதெல்லாம் ஸ்வைப் பண்ணி விட்ருங்க. இப்படி செட்டப் பாஸ்வேர்டு கேட்கும், கொடுத்துருங்க. இப்போ எக்ஸாம்பிள் எத்தனை இது வேணும்னு கேட்குறாங்க. இப்போ நான் வந்து 4 சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ 4 டைம் நீங்கள் உங்கள் வால்யூம் பட்டனை எது வேணால் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்குலாம் அப் வால்யூம் பட்டனை 2 டைம் அமுத்திட்டு டவுன் வால்யூம் பட்டனை 2 டைம் அமுத்துறேன். அப்போ திரும்பியும் எகெயின் கேட்கும். அப்போ வந்து அதே மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இப்போ உள்ளே போயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா செலக்ட் கொஷின் கொடுத்துட்டு அந்த மாதிரி கேட்கும். இப்போ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வேறுபட்டு இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு அடிக்கிறேன், டாக் அப்படின்னு அடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் அது மறந்தாலும் அது கேட்கும். இப்போ வந்து என்டர் வால்யூம் கீ பேட்டர்ன் டு ஓப்பன் மெயின் அப்ளிகேஷன். மெயின் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களோட இப்போ நீங்கள் போட்ட பாஸ்வேர்டு சர்ச் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த பாஸ்வேர்டு அடிச்சிருக்கேன், உள்ளே போயிடுச்சு. ஆப் லாக் இஸ் ஆஃப்னு கொடுத்துருக்கு. ஆன் பண்ணுங்கள், எனேபிள் கொடுங்க. உள்ள ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும். ஆப்ஸ் வித் யூசேஜ் ஆக்சஸ் கேட்குது, எனேபிள் பண்ணுங்கள். கேனோட் இருக்குது, பர்மிட் யூசேஜ் ஆக்சஸ் கொடுங்க. இதுதான் ஆனில் இருக்குது. இப்போ நீங்கள் எதுக்கு அந்த பாஸ்வேர்டு வைக்கிறீங்களோ அதை வச்சுருங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்டாகிராமுக்கு வைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய மியூசிக்கலி பேஜுக்கு வைக்கிறேன். என் வாட்ஸ்அப், என்னோடய யூடியூப், இதுக்கெலாம் வச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் இதில் வந்து ஒன்றா நீங்கள் இப்போ பாஸ்வேர்டு அடிக்க வந்தீங்கன்னா பிளாங்காக இருக்கும், பிளாக்காக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுக்கிறேன். கொடுத்தீங்கன்னா லுக் பேக்ரவுண்ட் எல்லாமே தெரியும். அப்போ டிரான்ஸ்பரண்ட் வச்சா நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு நான் பிளாக் வச்சுருக்கேன். இப்போ நான் பாஸ்வேர்டு போட்டு இதுக்குள்ளே போக போகிறேன். க்ளோஸ் பண்ணிருக்கேன் எல்லாத்தையும். நான் பாஸ்வேர்டு இன்ஸ்டாகிராமுக்கு யூடியூப்குள்ளே போட்டேன். இப்போ யூடியூப்குள்ளே எக்ஸாம்பிளுக்கு போகலாம். இந்த மாதிரி நிற்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக. அப்போ நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு.